இதுதாங்க நம்மளோட வண்டி. வெஸ்ஸி ஃபர்கூசன் 1990 மாடல். வண்டி சிறுசு, தொட்டி பெருசு. காட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா வண்டியை தடத்துக்கு எப்படி கொண்டு வரது ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இழுவை கெப்பாசிட்டி இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 7 ஊட்டு ஏற்றினா தடத்துக்கு வந்துடணும். 7 வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இல்லாமல் வந்துடணும். அப்படி அசம்பிள் பண்ணணும். என்னென்னா நாங்கள் இப்போ நிப்பாட்டிக்கிறது முதல் கும்பிங்க, அங்கே இருக்க 2வது 3 4 5 இந்த 5 கும்பி ஏற்றினா தடத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தடத்தை மேலே இருக்கிற ஒரு 2 கும்பி ஏற்றினா 7 கும்பி கரெக்டாக லோடு கரெக்டாக இருக்குது, வெளியே போயிடலாம். இப்போ தான் நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதை அசம்பிள் பண்ணுவோம். இது மாதிரி எறும்பு இருந்தாலும் பாம்பு இருந்தாலும் பாம்பு இருந்தாலும் பூச்சி இருந்தாலும் தேல் இருந்தாலும் ஈஸிரா நீயே நான் கையில் தான் இந்த காய் எடுத்தாகணும். ஏன்னா காட்டுக்கரை கணக்கு இருக்கணும், களத்துக்கரை கணக்கு இருக்கணும். என்ன கரெக்டாக இருக்கணும், என்ன கரெக்டாக இல்லைன்னு பேசுவாங்க. வண்டிக்காரர் பேசுவாங்க, ஓனர் பேசுவாங்க, வியாபாரி பேசுவாங்க, அப்புறம் காட்டுக்காரங்க பேசுவாங்க. வளர்ச்சி வளர்ச்சி எல்லாரையும் பேசுகிற ஒரே ஆள் பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும். நாங்கள் தான் சிக்கிட்டு சின்னவனா போடணும் இந்த காய் ஏற்றுறதுல. நம்ம இந்த பேக் டோர் போட்டதுக்கப்புறங்க ஒரு லாக், இது ஒரு லாக் 1, லாக் 1, லாக் 2, லாக் 3, லாக் 4, 5, இது 5 ஆச்சு, 6 ஆச்சுக்கலாம். இந்த 6 லாக் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி தான் வீசணும். இங்கே விழுகிற காய்க்கு மேலே தூக்கி தான் வீசணும். ஏன்னா பூரா காய் கீழே விழுந்துருங்க. நெஞ்சு வலி வராத குறையே வீசணும். இப்போ கொஞ்சம் பொடி காயாக போச்சு. காய் போட்டவொடனே எடுத்தால் எப்படி இருக்கு? ஏவண்ணா காய் போட்டவொடனே எடுத்தால் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதேன். இங்கே 1000 ஜம்மாச்சு, அங்கே 2000 செலவு பண்ண வேண்டியதேன். காய் இங்கே இருக்குது, வண்டி இங்கே இருக்குது. சென்டர் ஏறமாச்சுங்களா? டேய் உன்னோட வேகத்துக்கு அளவில் அஞ்சரை போய் விழுகுதுடா. ரொம்ப இழுத்து வீச வேண்டியது இருக்குங்க. இதனால தான் மழைக்கும் பார்த்தீங்க மழை பெஞ்சு 4 நாள் கழிச்சு வருதுங்க. வாய்க்கால் தண்ணி வந்து வாரம் கழிச்சு வருது. ஃபர்கூசனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஏற்ற முடியும். இது 77 பார்த்தீங்கன்னா 1300 1500 இவ்வளோதாங்க. ஆனால் இது சத்திக்கு மீறி எடுத்துகிட்டு போகுது. இப்போ இதுக்கு மேலேயும் வைக்கலாம். என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம இந்த பர்பஸ்க்காக இந்த வண்டி எடுக்கல. எடுத்து என்னாச்சுனாங்க ஒரு 4 நாள் ஓட்டி தான் சென்டர் கிராக் கொடுத்துச்சு டயர். தெரியுதுங்களா? சென்டர் டயர் ஃபுல்லாமே கிராக் கொடுத்துருச்சு. இதனால இதில் ஃபுல்லோடு ஏற்றுறதில்ல. 3 ஆங்கிள் பிச்சு விட்டுருவோம். இதோட பார்த்தீங்கன்னா மொத்தம் மேலே இருக்குன்னா 8 முடி தம்பி 8 முடி 8 16 3300 3400 இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர். நம்மளை பார்த்து ஓவர்லோடு வச்சுங்களா? அதனால் என்னென்னா திரும்புகாலெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்கிங் போட்டு மெல்லமாக திருப்போனுங்க. இந்த இடத்துல பார்க்குறதுக்கு வேணும் உங்களுக்கு புள்ளி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லருக்கு ஓவர் ஹைட் ஆச்சுங்களா? அந்த ஹைட்டுக்கு இந்த சின்ன சின்ன புள்ளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே அலாசுங்க. இதே 6 வீல் வச்சுருந்தவங்க பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா கட்டு இருக்குது 5 இன்ச்சு படுத்து வந்துடுங்க, இழுத்தா வந்துடுங்க. இதில் அப்படி இல்லைங்க. மேடும் நேரணும். செகண்ட் கீர் தான் போட்டுக்கிறேன். இது மேடு எந்த அளவுக்கு ஏறுதுன்னு பாருங்க. நம்ம ஃபர்கூசன் பார்த்தீங்கன்னா டெய்லருக்கும் வண்டிக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா டெய்லர் வண்டி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதாவது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயராக நல்லா அமுத்திட்டு இருக்கும். ஈவனாக இருக்காது. அதை காட்டுறது அந்த ஈவன் இல்லாத இப்போ இந்த மேட்டில் பார்த்தீங்கன்னா மேட்டில் எப்படி அமுத்தணும்னு பாருங்கள். அங்கே இருக்கிற மிக்க நம்ம இங்கிருந்து ரிவர்ஸ் தான் போகணும். இது நேராக வரணுங்க.
பின்னாடி ஒரு மிரர் இல்லை, முன்னாடி ஒரு மிரர் இல்லை, பின்னாடி பார்த்து வழி சொல்கிற ஆள் இல்லை. குத்து மதிப்பாக நம்மளே தான் போய்க்கணும். போய் பார்க்கலாம் கரெக்டாக வந்துருக்குறோமா தப்பாக வந்துருக்குறோமா. ஓ கரெக்டாக வந்துருக்குறோம், நேரம் வந்துருக்கணும். காய் நேரம் என்ன வண்டி தான் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். வண்டி நிப்பாட்டினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ஊக்கு எந்த சைடு நம்ம ஃப்ரீயாக வெளியே வருதுன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஊக்கு கழட்டணும். ரெண்டாவது இந்த ரைட் சைடு. ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறங்க மேல் டோர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக அதை பார்த்தீங்கன்னா கழட்டணும். இது அன்லாக் பண்ணணும், இதையும் அன்லாக் பண்ணணும். இது மேலே சேர்த்திடணும். அப்புறம் இது அன்லாக் பண்ணணும். அப்புறம் என்னன்னா இந்த லாக் இருக்கலங்க, இதே இதில் சேர்க்கணும். தட்டுனா சேர்ந்துக்கு வெளியே வராது. அப்புறம் லெஃப்ட் சைட் டோர் இருக்கலங்க, இந்த டோர் இது சேர்த்தியாச்சு. இந்த லிவர் இருக்கலங்க, ஃபஸ்ட்டு தூக்கி விட்டு அப்புறம் ரேஸ் பண்ணணும். ரேஸ் பண்ணால் இந்த இடத்துல ஆயில் லீக் ஆகும், அந்த இடத்துல ஆயில் லீக் ஆகும். பர்பூசனை பொறுத்தவரை கிளச்சை பிடிச்சா ஹைட்ராலிக் தூக்காது. ஓவராக தூக்குனா அங்கே ஹைட்ராலிக்கில் ஆயில் லீக் ஆகிருக்கு. ஏறி விட்டுருவோம். நியூட்ரல் பண்ணிட்டேங்க. அது ஃபுல்லாகவே ஹைட்ராலிக் இறங்கினா தான் ஹைட்ராலிக் இறங்கினா தான் இது ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனால் தான் இந்த கை ரிலீஸ் ஆகுது. இந்த கை ரிலீஸ் ஆனால் தான் வண்டி மூவ் ஆகும். இல்லை திரும்பும்போது பார்த்தீங்கன்னா அது தூக்கிட்டு இருக்கு, தேவையை தூக்கிட்டு இருக்கு. திரும்பும்போது அந்த இந்த எட்ஜ் பார்த்தீங்கன்னா இந்த இதில் அடி விடுங்க, திருப்பக்கூடாது. இறங்கி வச்சுங்களா, அவர் இப்போ ரிலீஸ் ஆகுதுங்களா, ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா வண்டி மூவ் பண்ணிக்கலாம். என்னடா உன்னை காலங்காத்தாலே மூஞ்சி மூடாதடா, ஏண்டா என்னடா உன்னை காலங்காத்தாலே பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறக்கு ஆரம்பிச்சிங்க நினைக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் இல்லை, மதியம் 12 மணி. 12 மணிக்கு சரக்கு தான் போவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றக்கு போகிறோம். என்ன வேப்பம் வச்சு பல்ல வைக்கிறாங்க. டூத் பேஸ்ட்லேயே நினைக்காதீங்க, டூத் பேஸ்ட்டில் இல்லை, வேப்பம் வச்சு எப்போ மேலே காலத்துலேருந்து போகும்போது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது. வாழ்க்கையே கசப்பு தான். இது அந்த வேப்ப குச்சி மட்டும் கஷ்டம் என்ன பண்ண போகுது.